உங்களோட ஞாபகம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறீங்க. நான் எங்கேங்க அவங்கள மறந்தேன்? ஃபஸ்ட்டு நான் அவங்கள நினைக்கிறதுக்கு நான் மறந்ததானே அவங்க நினச்சி பார்க்க முடியும். நான் மறக்கலையே, மனசுக்குள்ளே வச்சுருக்கேனே. மறக்காத ஒருத்தர் எப்படி நான் நினைக்க முடியும்? எப்பயுமே ஞாபகத்தில் இருக்காங்க அவங்க. கல்னு கலங்குவோம் எப்போ நினச்சாலும். ஆனால் வந்து காமிச்சிக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருக்கும்போதெல்லாம் வந்து சிரிச்சிட்டே இருப்பேன், ஜாலியாக விளையாடிட்டு இருப்பேன். ஆனால் வீட்டுக்கு போனதும் கதவு மூடிட்டு உட்காந்து பயங்கரமாக அழுதுருவேன். என்னை லவ் பண்ணிட்டோம்ல உண்மையாக. என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து